டாப் 10 பாப்புலரான பட்டாசு எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஃபேவரட்டான பட்டாசு இருக்கும். அது என்னன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. 10th பிளேஸ் இருக்குது துப்பாக்கி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதான துப்பாக்கி தான். டப் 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 டப்னு ஜாலியா இருக்கும். வேற எதுவுமே வேணாம் எனக்கு. 9th பிளேஸ் இருக்குது சரவெடி. இந்த 1000 வாலா 10000 வாலாலாம் இருக்குதுல, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த 100 வாலாலாம் அந்த அளவுக்குலாம் இல்ல, சும்மா பொட்டுட்டு வெஞ்சி முடிஞ்சிடாது. அதனால எனக்கு அவ்வளவு பிடிக்காது அது. 8th பிளேஸ் வந்து பிஜிலி வெடி. நிறைய பேருக்கு இதுக்கு ரொம்பவே பிடிக்கும். சும்மா டப் டப் டப்னு போட்டுன்னு இருப்பாங்க எல்லாரும். நல்ல இருக்காது. 7th பிளேஸ் வந்து பாப் இந்த பூண்டு வெடி இல்லனா வெங்காய வெடின்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். இதெல்லாம் ஜாலியா இருக்கு தெரியுமா? ஸ்கூல் டைம்ல கிளாஸ் ரூம்ல எல்லாம் பொட்டு மேல அடிச்சிட்டு இதெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். நீங்க எத்தனை பேர் மேல வெடிச்சிருக்கீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. 6th பிளேஸ் வந்து பாம்ஸ். ஓகே, இப்ப டாப் 5 பார்த்தா 5th பிளேஸ் வந்து ராக்கெட்ஸ், 4th பிளேஸ் வந்து ஸ்கை ஷாட், 3rd பிளேஸ் வந்து ஃப்ளவர் பார்ட்டி. இது மோஸ்டா நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே ஃபேவரட்டா இருக்கும். புஸ்வான வரதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் தான் நினைக்கிறேன். 2nd பிளேஸ் வந்து சங்கு சக்கரம். 1st பிளேஸ் என்ன இருக்குன்னா கம்பி மாத்தப்பு. அப்புறம் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.